வெல்கம் டு அஸ்தல் தமிழ் டெக். இந்த ஃபேன் வந்து ஓடலைங்க, ஓடாதனால இப்போ வந்து நம்ம என்ன பிரித்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம லெவலில் வச்சா ஒவ்வொரு டைம் ஆன் ஆகுது, ஸ்லோவாக ஓடுது. ரெண்டாவது ப்ரெஷர் பண்ணால் இது வந்து இப்படி தான் கழட்டணும் ஓகேங்களா. அதனால் இப்போ பார்த்து நோ டெஸ்டர் விட்டு எதுவும் கழட்ட வேண்டாம் ஓகேங்களா. டெஸ்ட்டரை விட்டு கழட்டக்கூடாது, இப்படி வரல அப்படின்லாம். இது வந்து மர டைப்பு, மறுபடியும் சொல்கிறேன், டெஸ்ட்டு வச்சு கழட்டாதீங்க. கழட்டினீங்கன்னா மாறு. இது வந்து இதுதான், இந்த டைப்பும் இல்லை, இது வந்து டைட் டைப்பு பாருங்கள். இந்த டைட் டைப்பு தான், இது வந்து லூஸ் டைப்பு ஓகேங்களா. இது இந்த பிரகாரம் தான் கழட்டணும். கழட்டியாச்சு, ஃபேன் லீஃப் எடுத்துடுறோம் பாருங்கள். பின்னாடி ஏகப்பட்ட டெஸ்ட்டு, இதெல்லாம் க்ளீன் பண்ணி போடணும் ஓகேங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே ஒரு ரோலர் மாரி அதையும் கழட்டுவோம். அது வந்து நார்மல் டைப் தான், கழட்டுற மாரி பொசிஷன் தான். அப்படியே பேக் கவரும் வந்துடுது ஓகேங்களா. பேக் கவருக்கு எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 ஸ்க்ரூ இருக்கும். அது வந்து ஸ்க்ரூ ட்ரைவர் வந்து 4 ஸ்க்ரூவையும் கழட்டுறோம். நாலு ஸ்க்ரூ கழட்டிட்டு அதன் பிறகு இருக்கிற இது வந்து ப்ரெஸ் டைப்பு ஃப்ரண்ட்டில் இருக்கிறது ஓகேங்களா. அது பாருங்கள், அதுக்கு வேணால் டெஸ்டர் வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டு நம்ம கழட்டணும். அது லெவலில் ப்ரெஸ் பண்ணணும், ஆனால் ஈஸியான மெத்தேடு தான் ஓகேங்களா. அன்பு குறிப்பிட்ருக்கு பார்த்தீங்களா, அந்த டைப்பில் வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஈஸியாக கழட்டலாம் ஓகேங்களா. கீழே இருக்குது பார்த்தீங்களா, வந்துருச்சு பார்த்தீங்களா. இதுவும் ப்ரெஸ் டைப்பு தான், ஈஸியாக ப்ரெஸ் பண்ணி கழட்டலாம் பாருங்கள். நம்ம இந்த 3 பக்கம் வந்துருச்சு, இது ஒரு பக்கம் தான் வரல பாருங்கள், வந்துருச்சு ஓகேங்களா. வந்துருச்சு, உள்ளே ஏகப்பட்ட டெஸ்ட்டு. இது ஈஸியாக வந்துடும். மேலே அட்ஜஸ்ட் பண்ணுறது, மூவிங் டைப் இருக்கிறத கீழே ப்ரெஸ் பண்ணி விட்டு அது பாருங்கள் மேலே ஏற்றி விட்டு அது கீழே ரைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வந்துடும் ஓகேங்களா. பாருங்கள், இதை உள்ளே இருக்கிற ஃபேனு, டேபிள் ஃபேனோட உள்ள பொசிஷன் இதுதான் ஓகேங்களா. இந்த பக்கம் தெரிகிற கெப்பாசிட்டர் தான் இந்த போயிடுச்சு. இப்போ பாருங்கள், உள்ள ஏகப்பட்ட டெஸ்ட்டுகள். இதெல்லாம் வந்து வருஷம் ஒரு டைம்னாச்சு கழட்டி க்ளீன் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அந்த டெஸ்ட்டாலேயே சிலது போடுறதுக்கு வாய்ப்பு இருக்காது ஓகேங்களா. பாருங்கள், இதெல்லாம் ப்ரெஸ் வச்சு க்ளீன் பண்ணுறோம். முதல்ல க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டெஸ்டிங் பார்ப்போம். பாருங்கள், ஏகப்பட்ட டெஸ்ட்டு. இதுமாரி டெஸ்ட், இந்த கெப்பாசிட்டர் தான் நமக்கு ப்ராப்ளம்னு சொல்கிறேன். இந்த கெப்பாசிட்டர் பாருங்கள் 1.7 மைக்ரோ50 ஓகேங்களா. இந்த ப்ராப்ளமாக இருக்கும், ஏன்னா மூவ் ஆகுது. அப்படிங்கும்போது வந்து மோட்ரு நல்லா இருக்குது, கையில் தள்ளி விட்டாலும் நமக்கு ஓடுது. ஆனால் ஸ்டார்டிங் மட்டும் இல்லை, பிக்கப் பவர் அந்த இதுனா கெப்பாசிட்டர் தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணி விடுறோம். அதனால் வந்து நமக்கு கெப்பாசிட்டர் மாற்றி விட்டு பார்ப்போம். முதல்ல க்ளீன் பண்ணிக்குவோம்.
கவனமாக அடிக்கணும், பார்த்து. ஓகேங்களா? இந்தாண்ட ஒரு வயர் எந்தாண்ட வயர் மாற்றி கூட கொடுத்துக்கலாம். இந்த கெப்பாசிட்டர் பொறுத்தவரையிலும் இது கனெக்ஷன் கரெக்டாக கொடுக்கணும்னு பிரச்சனை இல்லை, நீங்கள் மாற்றி கூட கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? கொஞ்சம் ஆரம்பத்தில் சிரமமாக தான் இருக்கும், பண்ணிங்கன்னா சரியாயிடும். ஓகேங்களா? பார்த்து பண்ணோன்னே எனக்கு அந்த இதில் கொஞ்சம் பிடிக்காது, கொஞ்சமாக தான் வச்சு பிடிச்சிக்கணும். ஓகேங்களா? சால்ட்ரிங் வைக்கிறது கொஞ்சம் நல்லா ஹெவியாக படுற மாதிரி, நல்லா வைப்ரேஷன் ஆனாலும் நமக்கு அது விடாமல் இருக்கணும். வயிறை கழடக்கூடாது, கட் ஆகக்கூடாது. அதுமாரி நம்ம டைப் பண்ணி சால்ட்ரிங் பண்ணிக்கணும். ஓகேங்களா? சால்ட்ரிங் பண்ணிவிட்டு அதேமாரி பழையபடியே நம்ம அந்த ஸ்க்ரூ போட்டு வைக்கணும். ஏன்னா எல்லா கெப்பாசிட்டரும் அதே ஒரு இதேமாரி டைப்பில் தான் வரும். ஓகேங்களா? இந்த ஃபேனுக்கான கெப்பாசிட்டரு பாருங்கள், நம்ம சால்ட்ரிங் வச்சாச்சு. பார்த்திங்கன்னா பக்காவாக வச்சாச்சு. சால்ட்ரிங் பாருங்கள், பக்காவாக வச்சாச்சு. நம்ம இப்போ பாருங்க, எந்த வைப்ரேஷன் வந்தாலும் கழட்ட முடியாது. இதில் ஸ்க்ரூ போட்டுருணும். இதில் க்ளீன் பண்ணி போடணும். க்ளீன் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் க்ளீன் பண்ணி போட்டாச்சு. இப்போ பாருங்கள், நம்ம ரெடி பண்ணி எல்லாம் ஃபிட்டிங் பண்ணியாச்சு. இப்போ ஆன் பண்ணி பார்ப்போம். சப்ளை போட்டாச்சு. இப்போ பாருங்கள், போட்டோன்னே ஃபஸ்ட்டு பட்டன்லேயே கரெக்டாக ஓடுது. ஃபேன் மூவிங்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஓகேங்களா? தேர்ட் பட்டனு ஃபேன் ஹை ஸ்பீடில் ஓடுது, சூப்பராக இருக்குது, ரன்னிங் ஆகுது. பார்த்தீங்களா? ஒரு சின்ன ப்ராப்ளம் தான், அந்த கெப்பாசிட்டர் தான் ப்ராப்ளம். அதை ரீசேஞ்ச் பண்ணணும். சேஞ்ச் பண்ணோன்னு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓடுது சூப்பராக. ஓகேங்களா? இந்த பட்டன் அழுத்தும் போது மூவிங் இருந்துட்டு இல்லாமல் இருந்ததுன்னா இதான் ப்ராப்ளம். ஓகேங்களா?